அஸ்ஸலாமு அலைக்கும். நிறைய பேர் கேட்குற டிகா ப்ரோ சேஃபாக நிற்கிறா நீங்கள் என்ன செய்தி உங்களோட நிலைமை என்ன ரத்னபுரைக்கு வெள்ளமணி சொல்லி கேள்விப்பட்டேன்னு சொல்லி நாங்கள் சேஃப் எல்லாம் சாமன் எல்லாம் ஒசக்கைக்கு போட்டு இழுத்து ஒசக்கைக்கு போட்டோம் நாங்கள் இது காமரை இது இல்லைன்னா சாமன் தான் நீக்குது. இனி இப்போ நாங்கள் ஒசக்க தட்டில் தான் நீக்கிறேன். இனி இது ஃபினிஷ் பண்ணி இல்லை பாத்ரூம் தண்ணி அது ஒன்றும் இல்லை. ஆனால் அதுக்கு சாமனில் ஒசக்க போட்டு நாங்கள் நிற்கிற சேஃபாக அல்ஹம்துலில்லாஹ். இந்த வெள்ளமண்டா இந்த அளவு தான் நீக்குது. அது தானே இந்த வீடு எல்லாம் ஃபுல்லாகவே தாண்டிக்கு எல்லாம் வீடு அதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி. எங்களோட வீடு பனியை துண்டில் வந்து 5 அடிக்கு தண்ணி போட்டிக்கு இப்போ துவா செஞ்சுக்கோங்க. மழை கொஞ்சம் தணிஞ்சு வெள்ளம் பற்றி போகணும்னு சொல்லி எல்லாருக்கும். இனி நிறைய பேர் கால் பண்ணி மெசேஜ் பண்ணி அப்டேட் எந்தன்னு கேட்டேன். நீ அதான் வீடியோன்னு போடுறதுக்கு ஓகே. நான் ஃபோன் ஆஃப் பண்ணி வைக்கிற 3 நாளே கரண்ட் இல்லைன்னு சொல்லிக்குது. அதனால் ஃபோனில் சார்ஜ் கொஞ்சம் தேவைப்படுது எங்களுக்கு. கரெக்டாக 3 நாளைக்கு சார்ஜ் அடிக்காமிக்கோனே ஃபோன் ஆஃப் பண்ணி தான் ஒன் பண்ணுறேன். ஹைர் ஓகே. சுகம் விசாரிச்சு எல்லாருக்கும் தேங்க்யூ வெரி மச். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.